ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வின்டர்னாலே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கோல்டு அண்ட் காஃப் தொந்தரவும் இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம ஃபுட்லேயே சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணாலே நம்மளுடைய உடம்பை நம்ம வந்து ஹெல்த்தியாக பார்த்துக்கலாம். இந்த ரசத்தில் கொள்ளு, சுக்கு, மிளகு, ஜீரகம், பூண்டு இது எல்லாமே மெயின் இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம உடம்பை வாமாக வச்சுக்கிறதோடு இல்லாமல் நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்புகளையும் கரைக்கக்கூடியது. உங்களுக்கே தெரியும், கொள்ளுலாம் வந்து வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. ஸோ இது வாரத்தில் ஒரு 2 நாள் எடுத்துக்கோங்க. அடிக்கடி எடுத்துக்கிட்டால் ரொம்ப சூடாகிடும் உடம்பு. ஸோ அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்னா, ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 ஸ்பூன் அளவுக்கு ட்ரை ஜிஞ்சர் சொல்லக்கூடிய சுக்கு, இதை எல்லாத்தையும் வானலில் போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. சிம்லேயே வச்சு வறுத்துட்டு ஆற வச்சதுக்கப்புறம் அரைச்சி பவுடராக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எப்பயும் செய்யக்கூடிய தக்காளி ரசத்தில் இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்த உடனே இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சுவையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தை கூட இந்த ரசத்தையும் போட்டு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,